Hello kids, இது நீங்க மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் kids experience. I hope you are safe and enjoying your extended school holidays. And I'm very confident that you are helping, supporting your parents and not bothering me. Okay? Now we are going to pray. இப்பொழுது நாங்கள் ஜெபத்துடன் இந்த நிகழ்ச்சிக்குள்ளாக போகிறோம். Come along, let's pray. Hello குட்டீஸ், எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நீண்ட நாளைக்கு பிறகு நாங்கள் இந்த இடத்தில் சந்திக்கிறவங்கள நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை ஆயத்தப்படுத்தி நாங்கள் இருக்கிற ஸ்தானத்தில் எழுந்து நின்று தேவ பயத்தோடு இந்த விண்ணப்பத்தை நாங்கள் செய்யும்படியால் எங்கள் கண்களை மூடி கரங்களை கூப்பி நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஜெபத்தை பயபக்தியோடு ஏறெடுப்போம். அன்பும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே சுவாமி, கர்த்தர் தாமே ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியில் துவக்கம் முதல் முடிவு வரையும் கர்த்தர் தாமே ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை ஆண்டவரை திறம்பட செய்ய ஆண்டவரே நாங்கள் ஆசிரியர்களாய் கூடி செய்கிற இந்த ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் ஆண்டவரே இருக்கும்படியா உங்களுடைய பிரசன்னம் இருக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பத்திலும் இருக்கிற ஒவ்வொரு சிறிய பிள்ளைகளுக்காய் வாலிப பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்பட வேண்டும் சுவாமி. நீர்தாமே ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தாவே சாமி, பிள்ளைகள் பாடுகிற பாடல்கள், ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரை கேட்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரை அவர்களுடைய இருதயத்தில் பதிய கர்த்தர் கிருபை செய்ய, அவங்களுடைய ஆண்டவரை கர்த்தாவே கண்களை ஆண்டவரை திறந்தல்லுங்க ஆண்டவரை. ஆவிக்குரிய கண்கள் பிள்ளைகளுக்கு திறக்கப்பட வேணும் சாமி. அவர்கள் செவிகள் ஆண்டவரை தெளிவாய் இருக்க வேணும் சாமி. இந்த நிகழ்ச்சியை ஆண்டவரை துவக்கம் முதல் முடிவு வரை அமர்ந்திருந்து பார்க்க கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரை. அது மாத்திரமல்ல கர்த்தாவே சாமி, அந்த பிள்ளைகள் ஆண்டவரை இந்த நாளிலும் ஆண்டவரை மனனம் செய்கிற மனன வசனங்கள் அவர்களுடைய இருதயங்களில் பதியவும், அவர்கள் செய்த கை வேலைகள் ஆண்டவரை அவர்கள் ஆண்டவரை சிந்தித்து ஆண்டவரை செய்ய கர்த்தர் உதவி செய்வீராக தகப்பனே சாமி. அது மாத்திரமல்ல கர்த்தாவே இந்த காலங்களில் கொள்ளை நோய்கள் பிள்ளைகளை அணுகாதபடிக்கு நீங்க பாதுகாத்து வர்றீங்களே சாமி, அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீதியான ஒவ்வொரு நேரத்தையும் உடைய கரத்திலே தந்து செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே பிள்ளைகளை வழி நடத்தி ஆசீர்வதித்து கர்த்தாவே இந்த நிகழ்ச்சி அவர்கள் பார்க்க கர்த்தர் உதவி செய்யும்படி ஆண்டவரே உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். Hey kids, now we are going to declare God's promises over our lives. So kids, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து எலிமிண்டு நாங்க உற்சாகமா இயேசுவோட வார்த்தையை எங்க மேல நாங்க அறிக்கை செய்ய போறோம். So kids, get up on your feet and here we go in 3, 2, 1. God is good. I am loved. Jesus has forgiven me. Everything is possible. Kids, we declare God's promise over our lives and the இயேசுவோட வார்த்தை ரொம்பவே powerful. So kids, now move your chairs and now we are going to praise and worship Jesus. Are you ready for it? Okay. I know God made me, and I know God loves me, and He knows what's best for me, 'cause He knows every single thing, and I believe His promise is true, 'cause everything He says He will do. On a Sunday, Monday, Tuesday, on a Wednesday, Thursday, Friday, Saturday, and every day I know I can trust in Him and His promises. I can trust in Him and His promises. Oh, I know God made me, and I know God loves me. Yeah, He knows what's best for me, 'cause He knows every single thing. And I believe His promise is true, 'cause everything He says He will do. Oh, On a Sunday, Monday, Tuesday,
சேர்ந்து சொல்லுவோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீர் சொன்னது செய்து முடிக்க வல்லவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், நீரோ என்று மாறாதவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், நீரோ என்று மாறாதவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம். காலங்கள் சூழ்நிலை மாறினாலும் அவர் மாறாத தேவனாய் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறார். நீரோ என்று மாறாதவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், நீரோ என்று மாறாதவர். வாக்குரைத்தவரே, நீர் உண்மையுள்ளவரே, நீர் வாக்கு மாறாதவர், நீர் வாக்கு மாறாதவர். வாக்குரைத்தவரே, நீர் உண்மையுள்ளவரே, நீர் வாக்கு மாறாதவர், நீர் வாக்கு மாறாதவர். ஹலோ குட்டீஸ், நாங்கள் வேதத்தில் ஒரு வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் இப்போ ஓடி போய் உங்கள் பைபிள் வசனத்தை பைபிளை அடிச்சுட்டு ஓடி வந்து நீங்கள் பைபிளை திருப்பிக்கோங்க. நெகேமியா 2ஆம் அதிகாரம், அந்த பேஜ் நம்பர் இப்போ தேடிக்கொண்டிருப்பீங்க, 604, 604. இதை நாங்கள் பார்ப்போம். இந்த 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலேருந்து 6வது வசனம் வரையும் நாங்கள் வாசிக்கும்போது நீங்களும் சேர்ந்து நீங்கள் வீடுகளில் உட்கார்ந்து நீங்கள் வாசிங்க. அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே? இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். அப்பொழுது நான் மிகவும் பயந்து ராஜாவை நோக்கி, ராஜா என்றென்றைக்கும் வாழ்க, என் பிதாக்களின் கல்லறைக்குள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானது, அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்க முகத்தோடு இராதிருப்பது எப்படி என்றேன். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியேனுக்கும் உமது சமூகத்தின் தயையை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைகளில் இருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீ என்னை அனுப்ப வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான். அப்பொழுது ராஜ ஸ்திரீ பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். ராஜா என்னை பார்த்து, உன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும்? நீ எப்பொழுது திரும்பி வருவாய் என்று கேட்டார். இவ்வளவு காலம் செல்லும் என்று நான் ராஜாவுக்கு சொன்னபோது என்னை அனுப்பும் அவருக்கு சித்தமாயிற்று. I'm so glad to see you again, Nehemiah exclaimed, hugging his brother Hanani. Hanani had recently arrived with others from Judah. How are you? How are the rest of the Jews surviving back in Jerusalem? The smile left Hanani's face. Not well, he said sadly. The wall around Jerusalem has been torn down. The gates have all been burned. Enemies could walk right in and attack God's people. Nehemiah sank into a chair. Tears spilled down his cheeks. For the next few weeks, Nehemiah mourned. He fasted and he prayed. "Oh Lord," he pleaded, "listen to my prayer. I am going to ask the king for a great favor. Please put it into his heart to be kind to me." One evening, Nehemiah went to work as usual. He carried the king's drink to him at the dinner table.
The king looked up. "Why do you look so sad tonight?" he asked. "Long live the king!" Nehemiah exclaimed. "I am sad because the city where my ancestors are buried is in ruins." "How can I help you?" the king asked kindly. Nehemiah prayed a quick, silent prayer. Then he answered the king, "Please send me to Judah to rebuild the city where my ancestors are buried." Nehemiah took a big breath. He had more to ask. "O king, please give me a letter to the manager of your forest. Tell him to give me wood so I can build. I will rebuild the city gates and the walls and a house for myself." The king wrote the letter. Then he ordered army officers and soldiers on horseback to go with Nehemiah. They would protect him on the long, long journey to Jerusalem. Finally, Nehemiah reached Jerusalem. After staying there for 3 days, he rode his donkey around at night to look at the damage. He found that he couldn't even ride through some of the gates into the city. They were plugged with big rocks that had been part of the wall. Then Nehemiah spoke to the city leaders. He told them about the king and how God had helped him so far. "Let's rebuild the wall of Jerusalem," he exclaimed. So the people began the work, and they worked hard. But their enemies made plans to attack and kill the Jews. The Jews prayed and asked God to protect them. Then Nehemiah told them to get their swords, their spears, and their bows and arrows. They would guard the wall with one hand and work with the other. "Don't be afraid of the enemy. Remember the Lord," Nehemiah encouraged them. Many times the enemies tried to stop the rebuilding work. Nehemiah prayed constantly, and God gave him the wisdom to know what to do. The work continued, and the wall was finished in just 52 days. God blessed this project in many ways. He gave Nehemiah courage to ask the king for help. He gave the workers power to carry on their rebuilding. God truly led his people. ஹாய் குட்டீஸ், எப்படி எல்லாரும் சுகமா இருக்கிறீர்களா? சரி குட்டீஸ், எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் அழகான படர்ந்த ஒரு மரம் இருந்துச்சு. அப்பொழுது 2 குருவிகள் அந்த மரத்துல வந்து தன்னுடைய சிறிய சிறிய புற்களை வைத்து அந்த மரத்துல ஒரு கூடு கட்டிச்சான். கூடு கட்டி அது நிறைவான பிறகு அந்த 2 குருவிகள் வந்து அதில் வாழ்ந்து வந்தது. வாழ்ந்து வந்த சிறிது நேரத்துல ஒரு பெரிய காகம் அதற்கு மேல பறந்து வந்து தன்னுடைய நீண்ட சொந்தினால அந்த மரத்துல கட்டப்பட்ட அந்த கூட்டில் இருக்கிற ஒவ்வொரு குச்சிகளாக தன்னுடைய வாயினால அகற்றிச்சான். இதை பார்த்த குருவிகள் பயந்து கூட்டை விட்டு வெளியே வந்து விட்டதா. அப்போது காகம் என்ன செஞ்சு உடனே அந்த கூட்டை அது கலைந்து விட்டதா. பாருங்க, அந்த குருவிக்கு எவ்வளவு துக்கமா இருக்கு. வாழும்படியாக கட்டின அந்த பாதுகாப்பு, அந்த வீடு உடனே அழிந்து போயிற்று. அதே போலத்தான் அங்கு எருசலேம்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு குட்டீஸ். அது உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு சொன்னா, எருசலேம் ஆலயம் அமைக்கப்பட்ட அந்த சுற்று இடத்துல ஒரு பெரிய உயர்ந்த ஒரு மதினால கட்டப்பட்ட ஒரு கோட்டை, அதுன்னு சொன்னா ஒரு சுவர் இருந்துச்சாம். அப்போது என்ன நடந்தா, அது நிறைய எருசலேம் பட்டணத்துல சிறியவர்கள், பெரியவர்கள், முதியோர்கள், வாலிபர்கள் என்று நிறைய பேர் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது என்னதான் எதிராளிகள் இதை பொறுக்க கூடாதபடி அவர்கள் என்ன செய்தார்கள்னா, ஒரு நாள் இரவு வந்து அந்த கோட்டையை அந்த சுற்றி இருக்கிற மதல என்ன செய்ய நெருப்பினால சுட்டு எடுத்து போட்டார்களாம். ஜனங்கள் எல்லாம் அங்கும் இங்கும் சிதறி என்ன செய்வது என்று தெரியாதபடி அங்கலாய்த்து கொண்டு இருந்தார்களாம். உடனே என்ன செய்தார்களாம், பயந்து போய், ஐயோ எதிராளிகள் வந்து எங்களை தாக்கி விடுவார்களே, எங்கள் பிள்ளைகளை தாக்கி விடுவார்களே, நாங்கள் என்ன செய்வது என்று மிகுந்த துக்கத்தின் வேதனையும் அவர்கள் அந்த பட்டணத்தில் அனுபவித்து வந்தார்களா. அப்பொழுது இந்த செய்தி பெருசியா தேசத்துல சூசான் என்ற அரண்மனையில அர்தச ராஜாவின் சமூகத்துல பான பாத்திரக்காரனாக, அதாவது ராஜாவுக்கு திராட்சை ரசம் வார்த்து கொடுக்கிற வேலையை செய்கிற நெகேமியாவுடைய காதுகளில் வந்து எட்டினதாம். உடனே நெகேமியா அப்படியே துக்கப்பட்டு வேதனைப்பட்டாரா. ஐயோ, எங்களுடைய முற்பிதாக்கள் வாழ்ந்த தேசமாயிற்றே, செழிப்பான தேசமாயிற்றே, எங்களுடைய ஆலயம் அமைந்திருக்கிற தேசமாயிற்றே, என் தேசத்தின் சுவர் பாதுகாப்பு இடிக்கப்பட்டு விழுந்திருக்கிறதே, என்னுடைய ஜனங்கள் துக்கத்தை அனுபவித்து
யோசிப்பார்களே என்ன செய்வது என்று சொல்லி மிகவும் பாரத்தோடு பரலோகத்தின் தேவனை நோக்கி அவர் விண்ணப்பம் செய்து அழுது உபவாசித்து தேவனை நோக்கி மன்றாடினாராம். அவருடைய மனமோ மிகவும் வேதனையால் நிறைந்தபடினால அவருடைய முகத்தில ஒரே துக்கமா இருந்தால் எப்படி இருக்கும்? மகிழ்ச்சி இருக்காது, ஒரே சேடாக அவருடைய முகம் காணப்பட்டுச்சான். அப்போது அவர் என்ன செய்தார்? ராஜாவுடைய சமூகத்துல ராஜாவுக்கு திராட்சை ரசம் வார்த்து கொடுக்கும் போது அவருடைய முகத்துல இருக்கிற வித்தியாசத்தை ராஜா பார்த்தாராம். ராஜா பார்த்துவிட்டு அந்த நெகேமியாவிட்ட கேட்டாராம், நெகேமியாவே இன்றைக்கு உன்னுடைய முகத்துல இப்படி ஒரு துக்கமா இருக்கிறது, உனக்கு என்ன நடந்தது? உனக்கு ஏதாவது நோயா வியாதியா என்று கேட்டாரா? அப்போது நெகேமியா பயந்து, ஐயோ ராஜாவே, அப்படி அல்ல ராஜாவே, எங்கள் முற்பிதாக்கள் வாழ்ந்த இஸ்ரவேல் தேசத்துல எருசலேம் பட்டணத்துல மிகவும் ஸ்திரமாக உறுதியாக கட்டப்பட்ட அந்த மதிலை எதிராளிகள் வந்து சுட்டரித்து விட்டார்கள். என்னுடைய ஜனங்கள் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள், வேதனை அனுபவிக்கிறார்கள். ராஜாவே, நான் எப்படி இதை பொறுக்க முடியும்? நான் இதை எப்படி சகிக்க முடியும்? என்னால் என்ன செய்ய முடியும் என்று நான் யோசித்து மிகவும் கவலையா இருக்கிறேன் என்று சொன்னாரா? அப்போது ராஜா கேட்டாரா, நெகேமியா நீ என்ன செய்ய போகிறாய் என்று. அப்போது நெகேமியா சொன்னார், ராஜாவே, உங்களுடைய சமூகத்திலிருந்து எனக்கு ஒரு அனுமதியை கொடுங்க. நான் பிதாக்கள் இருக்கிற தேசத்துல போயிட்டு அந்த அலங்கத்தை அந்த மதிலை கட்டும்படியாக நீங்க தான் எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டாரா? உடனே ராஜா நெகேமியா நல்லவனாக ராஜாவுடைய சமூகத்துல உண்மையுள்ளவனாக இருந்தபடினால ராஜா என்ன செய்தாரா? அனுமதியை கொடுத்தாரா? உடனே நெகேமியா என்ன செய்தாரா? தன்னுடைய சொந்த தேசத்துக்கு அவர் என்ன செய்தார்? புறப்பட்டு வருகிறார். புறப்பட்டு வந்து அந்த அலங்கத்தை சுற்றி பார்த்தார். எங்கும் நெருப்பினால சுட்டப்பட்டு இருக்கிறது, பாதுகாப்பில்லாதபடி ஜனங்கள் வாழ்ந்து வந்து நிலையாக பார்க்கிறார். உடனே என்ன செய்தாரு? எல்லா ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அந்த அலங்கத்தை கட்டும்படியாக ஒருமித்து நெகேமியா அந்த அலங்கத்தை கட்டி முடித்தார். குட்டி, அதே போலதான் குட்டி, தேவன் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பா இருக்கிறார். ஏன்னா நாங்கள் வாழ்ந்து வருகிற இந்த சூழ்நிலையை பார்த்தா எந்த பாதுகாப்புமே இல்லை. வாதையும் கூக்குரலும் இந்த தேசத்திலே நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. அதனால எங்களுக்கு இருக்க ஒரே பாதுகாப்பு என்று சொன்னா ஏசப்பா மாத்திரம்தான். அவர் அக்கினி மதிலாய் எங்களை சூழ்ந்திருக்கிறார். அவர் பலத்த கோட்டை, பலத்த துருகம், கேடகமா எங்களுக்கு இருக்கிறார். குட்டி, சாதியினால எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பாதுகாப்பு மதில நாங்க இன்னும் ஸ்ட்ராங்காக கட்ட வேண்டும். அதனால குட்டி, இந்த நெகேமியா பாருங்க, இந்த அலங்கத்தை கட்டுவதற்கு அவருக்கு என்னென்ன தேவைப்பட்டிருக்கோ, சில வேளை ஒரு வீடை கட்டுவது சொன்னா மண் தேவைப்பட்டிருக்கும், இல்ல கல் தேவைப்பட்டிருக்கும், சிமெண்ட் தேவைப்பட்டிருக்கும். அதெல்லாம் கொண்டுதான் ஒரு இதை கட்ட முடியும். அதே போலதான் குட்டி, இந்த பொருட்களை எப்படி ஒரு சாதாரணமான ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு உதவுகிறதோ அதே போல எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னா நாங்க சில பொருட்களாகிய சில காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்று குட்டி. அதனால நாங்கள் கல்லு மணல் என்று பயன்படுத்தாதபடி நாங்கள் கட்டுகிற இந்த பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னா நெகேமியாவை போல நாங்கள் ஒரு நல்ல ப்ரே பண்றவர்களா இருக்கணும், ஒரு பாரம் உள்ளவர்களாக. இந்த ஜெபம் தான் எங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு, ஒரு நல்ல வேலையா இருக்கிறது குட்டி. அது மாத்திரமல்ல குட்டி, ரெண்டாவது என்னன்னு சொன்னா அவர் என்ன செய்தார்? தேவன் கொடுத்த அந்த வார்த்தையை, அந்த திட்டத்தை அவர் விசுவாசித்தார் குட்டி. அதனால தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வேதாகமத்துள்ள வார்த்தைகளை நாங்கள் விசுவாசித்து அறிக்கை செய்யும் போது எதுவும் எங்களை அணுகாது குட்டி. மூணாவது பாருங்க, இந்த நெகேமியா என்ன செய்தார் என்று சொன்னா நெகேமியா ராஜாவுக்கு முன்பாக வேலை செய்யும் போது அவர் இந்த கர்த்தருக்கு பயந்தபடியினால உண்மையுள்ளவனா இருந்தார் குட்டி. அதே போல நாங்க வாழுகிற வீட்டிலாக இருக்கலாம், நாங்க ஸ்கூலாக இருக்கலாம், எந்த இடத்துக்கும் நாங்க என்ன செய்யணும்? உண்மையுள்ளவராக கர்த்தருக்கு பயந்து நடக்கும் போது, நாங்க தீமையை விட்டு விலகும் போது, நாங்க இப்ப இந்த நாட்களில் நாங்கள் வீடுகளில் இருக்கும் போது எங்களால் முடிந்த அளவு நாங்கள் பெற்றோருக்கு உதவி செய்ய முடியும். நாங்க தேவையற்ற காரியங்களை நாங்க டிவியில பார்க்காதபடி, பிளே கேம் விளையாடாதபடி நாங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா அதிகமாக கர்த்தருக்கு நாங்க என்ன செய்ய உண்மை உள்ளவர்களாக பிரியமாக நாங்க வாழும் போது நாங்க எங்களுடைய வேலையை நாங்க இன்னும் ஸ்ட்ராங் ஆகி கொள்கிறோம் குட்டி. அதனால நீங்க ப்ரே பண்ணுங்க, வேதாகமத்தை அதிகமாய் வாசிங்க. நீங்க நல்ல நடத்தி உள்ளவர்களாக வாழும் போது எந்த தீங்கும் அணுகாதபடி ஏசப்பா உங்களை மூடி மறைத்து கொள்கிறார். ஏன்னு சொன்னா அவர் தான் எங்களுக்கு நல்ல கேடகமா இருக்கிறார், நல்ல கோட்டையா இருக்கிறார், நல்ல துருகமா இருக்கிறார். அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து உங்களை பாதுகாப்பார் குட்டி. சாகினால நெகேமியாவை போல நாங்க எடுத்து கட்டுவோம், எங்க தேசத்தை
கட்டுவோம், இந்த சபையை கட்டுவோம். நாங்கள் இன்னும் எங்களுடைய பாதுகாப்பை ஸ்ட்ராங் பண்ணுவோம். எந்த சத்துரும் நுழையாதபடி ஏசப்பா எங்களையும் உங்களையும் எங்க குடும்பத்தையும் என்றென்று பாதுகாப்பாராங்க குட்டீஸ். ஓகே, பாய் குட்டீஸ். ஓகே குட்டீஸ், இப்போ நாங்கள் ஒரு மெமரி வேர்டு நாங்கள் மெமரைஸ் பண்ண போகிறோம். முதலாவது நான் அந்த வேர்டை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு பிறகு நீங்கள் என்னோட சேர்ந்து அந்த வேர்டை சொல்லலாம். ஓகே. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். என்னோட கூட சொல்கிறீங்களா? பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இப்போ என்னோடு சேர்ந்து சொல்லுங்க. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இந்த வேர்டை இப்போ நான் இங்கிலீஷில் சொல்ல போகிறேன். என்னோட கூட நீங்களும் சேர்ந்து சொல்லலாம். The God of heaven will give us success. Nehemiah chapter 2 verse 20. The God of heaven will give us success. Nehemiah chapter 2 verse 20. Again, the God of heaven will give us success. Nehemiah chapter 2 verse 20. ஹாய் கிட்ஸ், இப்போ நாங்கள் எங்களோட கிராஃப்ட் டைமுக்கு வந்திருக்கிறோம். இந்த கிராஃப்டை செய்ய எங்களுக்கு தேவையான பொருட்கள் கலர் போர்ட்ஸ், கம் ஆர் க்ளூ, பிளாக் மார்க்கர், பாப்சிக்கல் ஸ்டிக்ஸ், ஃப்ளார், வாட்டர், எக்ஸ்ட்ரா பால். ஓகே கிட்ஸ், இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக எங்களுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டாக என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு பால் எடுத்து அந்த பவுலுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்க ஃப்ளாவை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி, எப்படி உங்களோட வீட்டில் உங்களோட அம்மா வந்து ஒரு சப்பாத்திக்கோ ரொட்டிக்கோ எப்படி அந்த மாவை வந்து பிணைஞ்சு எடுப்பாங்களோ அந்த மாதிரி நீங்கள் அந்த மாவை நல்லா பிணைஞ்சு அதை யூஸ் பண்ணி குட்டி குட்டி பால்ஸ் செஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே கிட்ஸ், இப்போ நாங்கள் எங்களுடைய பால்ஸை அழகாக செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வச்சுருக்க கலர் போர்டு எடுத்து அதை சுற்றி எங்களுடைய பாப்சிக்கல் ஸ்டிக்ஸை ஒட்ட போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டாக அதுக்கு மேலே கொஞ்சம் கம் போட்டு ஒரு வால் மாதிரி நீங்கள் அந்த கம்மை போட்டு ரெடியாக வைக்கணும். இப்போ போட்ட கம்முக்கு மேலே எங்களோட பாப்சிக்கல் ஸ்டிக்ஸை யூஸ் பண்ணி ஒரு பால் மாதிரி நாங்கள் அதை செஞ்சு எடுக்க போகிறோம். ஓகே கிட்ஸ், நாங்கள் இப்போ அதை பேஸ்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, இந்த பாக்ஸை எடுத்து, அதாவது நாங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த பாக்ஸை எடுத்து அதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் க்ளூ போட்டு கொஞ்சம் கம் போட்டு அதுக்கு மேலே நாங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சப்பாத்தி பால்ஸ் இருக்குது தானே, நாங்கள் ஆல்ரெடி எங்கள்கிட்ட இந்த ஃப்ளார் வாட்டர் யூஸ் பண்ணி செஞ்சு வச்சுருந்த அந்த சப்பாத்தி பால்ஸை எடுத்து அதுக்கு மேலே நாங்கள் பேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே கிட்ஸ், நாங்கள் அந்த பால் எல்லாம் பேஸ்ட் பண்ணி முடித்த பிறகு ஃபைனலாக நாங்கள் எங்களுடைய மார்க்கர் எடுத்து அந்த வாலுக்கு மேலே எழுத போகிறோம், ட்ரஸ்ட் இன் த லார்ட். தேவன் மேல் நம்பிக்கையாய் இருங்கள். அந்த போர்டுக்கு மேலே நாங்கள் எழுத போகிறோம் எங்களுடைய மெமரி verse, Nehemiah 2:20. The God of heaven will give us success. நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார்.
ஓகே கிட்ஸ், மறக்காம இந்த கிராஃப்டை செஞ்சு உங்களோட வீட்டில் என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். ஓகே குட்டீஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த கிட்ஸ் ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துருக்குறீங்க, அநேக காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீங்க நான் நம்புகிறேன். இப்போ நாங்கள் ப்ரே பண்ண போகிறோம். நீங்கள் இருக்கிற இடங்கள் எல்லாரும் என் கூட சேர்ந்து நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் ஆண்டவரே, இந்த கிட்ஸ் நிகழ்ச்சிக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கல்வாரத்தால் மூடுகிறோம் ஐயா. ஆண்டவரே, அவங்க வீடுகள் இருக்கிறார்கள் கத்தாவே. இந்த நேரத்தில் தேவனுடைய கிருபை அவங்களை மூடி மறைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் அவங்க கேட்ட வார்த்தைகள் படி அவங்களோட வாழ்க்கையில் ஆண்டவரே இன்னைக்கு அவங்க புதிதாய் கற்றுக்கொண்டதை அவங்க ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய பாதுகாப்பு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவரை வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களோட கருத்தில் தருகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Okay kids, hope you enjoyed today's kids experience program. விசேஷமாக இந்த நாளில் கூட பார்த்த நெகேமியாவுடைய சம்பவம் உங்களை மிகவும் உற்சாகப்படுத்தி இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். Do not forget to subscribe our YouTube channel and also you can follow us on Facebook. விசேஷமாக நாளில் கூட இணைந்து கொண்ட புதிய கிட்ஸுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இனி வருகிற நாட்களை கூட நீங்கள் எங்களோடு கூட இணைந்து கொள்ளலாம். Until we meet you next time, have a blessed evening and take care. Bye bye.